வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது மேலதுறை ரயில்வே நிலையம் பார்க்குறது. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. அது மட்டும் இல்லாமல் மேலதுறை ரயில்வே நிலையம் பார்த்துட்ருக்கோம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் ஆப்போசிட்டில் இன்றைக்கி இந்த வெயில் அடிக்குது, மழை இல்லாமல் இருக்குது. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஆப்போசிட்டில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு just before actions is another before anything I will before I excuse me after reasons rotations before I take the process. Okay, another regulation asked the before then after the before another regulation நம்ம பார்த்துக்கிறது asked before hello